எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது குங்குமாதி தைலம் ஜொலிக்கும் சருமத்தை கொடுக்க இப்படி யூஸ் பண்ணுங்கள். எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இந்த குங்குமாதி தைலம் அழகு பராமரிப்பில் குறிப்பாக ஆயுர்வேதத்தில் ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குதுங்க. ஸோ இதில் பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு குங்குமாதி தைலத்தில் கிட்டத்தட்ட 21 மூலிகைகள் வச்சு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சுத்தமான நல்லெண்ணெயில் மேக் பண்ணுறாங்க. ஸோ இதில் ரொம்ப ஒரு ஸ்பெஷலான விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாக ஆயில் ஸ்கின் இருக்கிறவங்க எதையுமே ஆயில் ப்ராடக்ட் எதுவும் ட்ரை பண்ண மாட்டாங்க. ஆனால் இந்த குங்குமாதி ஆயில் பார்த்திங்க அப்படின்னா ஆயில் ஸ்கின் இருக்கிறவங்களும் ட்ரை பண்ணலாம். ஆனால் என்ன ஒரே ஒரு இதில் இது பார்த்திங்க அப்படின்னா வீக்லி 2 யூஸ் பண்ணால் போதும். ஸோ இது எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பயன்படுத்துகிற முறை இதில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணோன்னா, நம்ம ஒரு மைல்டு ஃபேஸ் வாஷ் வச்சு நம்மளோட மேக்கப்பை ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு 5 to 6 ட்ராப்ஸ் எடுத்துக்கணுங்க. லைட்டாக மசாஜ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழுத்த தேவையில்ல. 2 to 3 hours நம்ம இதை ஃபேஸ்லேயே விட்டுறலாம். அதுக்கப்புறமா என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, இது ஆயில் ஸ்கின் இருக்கவங்க, இதே ட்ரை ஸ்கின் இருக்கவங்க என்ன பண்ணிக்கலாம்னா நைட் ஃபுல்லாக நம்ம ஃபேஸில் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அப்படியே விட்டுட்டு காலையில் எழுந்திரிச்சு நம்ம குளிக்கும்போது ஒரு வார்ம் வாட்டரை வச்சு வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ இது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ இதனுடைய யூஸஸ் பார்த்திங்க அப்படின்னா போர்ஸ் ஓப்பன் போர்ஸ் க்ளீனாக வச்சுக்கும். ஸோ அதில் இருக்கிற அழுக்குகள் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணுது. ஸ்கின்னை க்ளோவாக வச்சுக்குது. மசாஜ் ஆயிலில் மசாஜ் ஆயிலாகவும் இதை பயன்படுத்தலாம். டேனை ரிமூவ் பண்ணுது. ஸோ இதனுடைய ரிசல்ட்ஸ் பார்த்திங்கன்னா 15 daysலேயே உங்களுக்கு தெரியும். ஸோ பிளாக் ஸ்பாட்டையும் ரிமூவ் பண்ணுதுங்க. இதில் இன்னொரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் 3 to 5 ட்ராப்ஸ் போட்டுட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஆவி பிடிக்கும்போது உங்களுடைய ஓப்பன் போர்ஸில் இருக்கிற அழுக்கெல்லாம் வெளியே வந்துடுங்க. இது இந்த ஆயிலை தான் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா எங்களோட கோல்டு ப்ராசஸ் சோப்பாகவும் சோப்புக்காக யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஆயில் நம்ம சோப்பாக யூஸ் பண்ணும்போது இன்னும் இதனுடைய பெனிஃபிட்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. ஸோ இந்த சோப்பு உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா கண்ணுக்கு கீழே இருக்கிற வீக்கத்தையும் சரி பண்ணுதுங்க. விரிங்கிள்ஸை ரெடியூஸ் பண்ணுதுங்க. ஸோ நம்மக்கிட்ட ஸ்கின் க்ளோ ஆயிலும் இருக்குது. அந்த க்ளோ ஆயிலை வச்சு நாங்கள் என்ன பண்ணியிருக்கோன்னா சோப்ஸும் மேக் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுடைய சருமம் ஜொலிக்கணும் அப்படின்னா இதை இப்படி யூஸ் பண்ணி பாருங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப்ஸ் அண்ட் ஷேர் மை சேனல். தேங்க்யூ.